வணக்கம் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆனந்த் கேமிங். இன்னைக்கு நம்ம என்ன கேம் விளையாட போகிறோம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மீட். வாங்க கேம் பிளேக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ ஈஸி விளாட்லாம், ப்ளே கொடுக்கலாம். இந்த மிஸ்டர் மிஸ் வேர்ல்டு வந்து ஒரு பொண்ணை காப்பாற்றணும். இதில் ஒரு பையனை நியூ சரி, நம்ம கேம் பிளேக்குள்ளே போவோம். லோடிங் ஆகுது, எவ்வளோ ஸ்லோவாக லோடிங் ஆகுதுப்பா. அதே காரு, அதே மீட்டு. மீட் வேறு சாப்பிடக்கூடாது. என்ன பண்ணுது, அதே காட்டி ஏற்படுத்துகிறாங்க. போங்கடே நீங்களாம் உங்கள் மீட்டும். என்னது இது? டோர் ஆட்டோமேட்டிக் டோர் ஓப்பன். நான் உள்ளே போய்ட்டு டோர் க்ளோஸ். சரி, நம்ம உள்ளே போமா. ரொம்ப லேட் ஆகுது. போடாடே பையன் ஓடுறதுக்கு இது பண்ணான். கொம்பு. நான் தான் துப்பாக்கி சண்டையோட வீரன். தொரோடா நேத்ரா இதோ இங்கே தாங்க நிற்கிறான். அவன் நின்றுட்டு தான் போகிறான். தம்பி என்ன பண்ணுறாய்? இருங்க இப்போ வந்துடுவாங்க. அவன் போடா மேலே போடா. போய் இது எத்துறாடே. பார்த்துறான்டா. எர்ரா காட்டுறது. ஐயோ நில்றாடே, இங்கே வருவான்டா. அவனே வருவான்டா. நம்மளா போனா மாட்டிப்போம். டே எங்கடா இருக்கிற மிஸ்டர் மீட்? பயமாக்குற வந்துடுறா டே. ஐயோ வெளியே போகலாமா வேணாமா? போடுறா ஆள் தான். எப்படியோ சுட்டாச்சு அவனை. எத்துக்கூடா கேட்டாச்சு. சரி, நம்ம ஓடு ஓடுறா. என்னடா நடக்கிற ஓட சொன்னான். ப்ளோகன் டாட்டு எடுத்துப்போம். நம்மளுக்கு கீழே போய்ட்டு கட்டிங் பிளே எடுத்துடுவோமா. முதல்ல டோர் ஓப்பன் பண்ணுவோம். சரி, நம்ம கட்டிங் பிளே எடுத்துடுவோம். எங்கே இருக்குது கட்டிங் பிளே? கட்டிங் ஏர் கட்டிங். சாரி, ஒயர் கட்டிங். ஒயர் கட்டிங். கட்டிங் பிளே எங்கே போடே தம்பிங்களே. கட்டிங். சரி, நம்ம போயிட்டு அந்த இதுவை கட் பண்ணுமா. ஆனால் ஒரு பெல் அடிக்குது. சரி, நம்ம கட் பண்ணிட்டோம். மிஸ்டர் மீட் மேலேருந்து வண்டி வந்துடுறாதுடா. டே பயமா. ஐயோ டே சுட முடியலடா. டே என்னடா பண்ணுற? மேலே போயிட்டு என்ன ஆயிரு? ஐயோ டே மாட்டின்டா. ஓடுறா எங்கன்னா ஓடுறா டே. ஐயோ சரி இருறான் வரமாட்டான். ஐயோ டே என்னடா நீ வலிச்சு நடுகிற தம்பி? ஐயோ மாட்டின ஓடி. ஐயோ சட் இதுவாயிடுச்சுங்க, கிளிச் ஆயிடுச்சுங்க. இவன் ஒருத்தன் ஸ்லோவாக போகிறான். போச்சு டே 1 போச்சா. சரி டே மிஸ்டர் மீட் ஒன்றுண்ணா. ஐயோ எங்கே தான் இருக்கிறான்? இருங்க என் வருவான். ஐயோ போகிறான். நீ மேலே போடாடே. நேற்று அங்கே போகிற ப்ளோகன் எடு. எர்ரா ஏய் பார்த்துறான். மேலே போடா. எங்கடா? மேலே போடா. இது டாக்டர். எங்கடா மாட்டிக்கினேன்? டாக்டர்ரா போயிட்டு சுட்றா அவனை. டேய் சுட்றா. என்னடா நீ மாட்டிக்கினேன்? இங்கே இருக்கலாம். ஐயோ டேய் சுட்றா. போட்டோங்க. ஆமர் எங்கே இருக்குது? ஆமர் காணும். உங்களுக்கு ஆமர் எங்கே இருக்குன்னே தெரில. உங்களுக்கு ஆமர் எங்கே இருக்குன்னு தெரியுமா? இப்போ நேற்றுக்கு நம்மளுக்கு ஆமர் அதான் தெரில எனக்கு. பாட்டில்ஸ்னால் இருக்குது. இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? நம்ம இது வேணும். டாங் எங்கே இருக்குது? தேர்றா டாங்கு எங்கடா இருக்குது? டேய் டாங்கு எங்கடா இருக்குது தமிழ்லே? இங்கே இல்லை. இப்போ வேறு எங்கே இருக்கும் டாங்? சரி, நம்ம வெளியே போவோம். மேலே தாங்க இருக்கும். மேலே மிஸ்டர் மீட்டுக்கிறான். ஏன்ட்டானா அவன் ஐயோ அதுவும் நிற்கிறான். ஐயோ ஓடுறா டேய் சுற்றுறா. அவனை வழி வைடா. நாடா மாட்டிக்கினேன். அந்த ரூம்குள்ளே போயிடலான்டா. டேய் ஐயோ ஓடிடுறா.
போயிட்டு ஒழிஞ்சிக்கலாம்டா அந்த சுரங்க பாதை. எங்கடா சுரங்க பாதை? ஓப்பன்ரா. ஓப்பன் கரு. இருங்க வருவோம். ஓப்பன் கரு. ஏய் சொட்ட வாடா டேய். மிஸ்டர் மீட் எங்கடா இருக்கிற டே? இவனை சுட்டு தானே நான் போனேன். வாடா டேய். காணுமேடா. ஐயோ பார்த்துட்டானே சுட்றா. நாடா இது ஆச்சுடா. நாடா இவன் ஆச்சுன்னே இருக்கிறானேடா. டே 2 வந்துச்சுங்க அவ்வளோ சீக்கிரம். இன்னும் மிச்சம் இருக்குது. நாங்கள் இது ஒரு கேம் முடியுமில்ல. ஓடுறா. என்னடா வேடிக்கை பாக்குற நீ? டேய் போடா. ஓடுறா நீ. தம்பி என்ன தம்பி நீ ஒரு ஸ்லோவாக போகிற? இவன் மனுஷனா தம்பியான்னு தெரியல. மிஸ்டர் மீட் எங்கே இருக்கிறான்? தூங்க மீட் சாப்பிட்றாடே. இப்போயா மீட் நான் சாப்பிடக்கூடாது. ஐயோ மாட்டினுமே. ஏய் நான்ப்பா இவன் பார்த்துனே இருக்கிறான். நாங்கள் பார்த்துனே இருக்கிறான். ஓடிடுறா டே. ஓடிடுறா கைப்பில்லை. போய்ட்டு நான் சுரங்க பாதைக்குள்ளே பூந்துடலாம். போடா உள்ளே போடா. நேத்ரா வெளியே நிற்கிற. போய்ட்டு மళ్ళీ இங்கேருந்தே ப்ளோகன் எடுத்துப்போம். எங்கே வருவானா? டே எங்கடா இருக்கிற டேய்? தம்பி தம்புடு இங்கே வாங்க தம்புடு. எங்கே போனா மிஸ்டர்? ஏய் திரு மாமிசம் நம்மள பார்க்க மாட்டாங்க. நம்மள பார்க்க வச்சாலும் இதோ வந்துட்டான். மாமிசம் வந்துட்டான். இங்கேருந்து சுறா ஒன்று. ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. எத்தணும். டே இறாரா இங்கே தான்டா இருக்கிறான். சோச்சோ எங்கடா நிற்கிற மிஸ்டர்? ஐயோ பாத்துறான். ஐயோ அச்சினேக்குறாங்க இவன். டே ஒரு சீரம் வந்துச்சுங்க. டே 3 வந்துச்சு. ஐயோ இவன் மொத்தம் அச்சினே இருக்கிறான் நம்மள. டேய் மிஸ்டர் மாமிசம் நினைத்துக்கு அடிக்கிறாய். உன்னை நான் அடித்தேனா இல்லை மிதித்தேனா? உன்னை நாடா பண்ண இல்லை உன் மீட்டை தேடி சாப்பிட்டேனா? நேற்றான தொத்து பார்த்துட்டாயா? இப்போ பார்த்துட்டே வரானே அவனா நீ? ஐயோ பயமா இருக்குதே. ஓடுறா. நேத்ரா வேடிக்கை பாக்குறடே. போயிட்டு அந்த இதுக்குள்ள போடுறா. சுரங்க பாதையில பயமா இருக்குதுரா. போய் போடா சுரங்க பாதையில நடக்கிற. ஓட சொன்னா. ஏய் எங்கடா இருக்கிற? திரு மாமிசம் பயமா இருக்குதுரா. ஏய் எங்கடா இருக்கிற டேய்? வாடா டேய். நீயா நான் பாக்கலாம். வாடா டேய். ஒண்டி சண்டை போடலாம். வாடா. சரி நம்ம வெளியே போவோம். வெளியே போனாலும் அடிக்கிறான், உள்ளே வந்தாலும் அடிக்கிறான். காணுமே ஒரு போயிட்டு போனோம். சரி நம்ம போமா? ஐயோ நல்லா உள்ளே போவோம். இருங்க சரி இருங்க. எங்கடா? வராரு. அதோ சுறா. அச்சோ ஐயோ என்னங்க இது? இருங்க அவன் போட்டோம். அவன் போகும்போது அப்படியே பின்னாடி சைடு போடா தம்பி. போட்டாங்க சூப்பருங்க. ஐயோ டாட் எங்கே போனான்னு தெரியல. டேய் டாட் எங்கடா? தம்பி தம்புடு டாட் எங்கே? தம்புடு கிட்ட தான் இருக்கும். டாட் எங்கடா? தம்புடு இது ஒருத்தனை சுட்டுட்டு டாட் எங்கன்னு கேட்குறான். போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க மாட்டியாடா? டேய் போட. அவனே ஒரு பேய் மாரிக்கிறான். ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணுமா? அவனே படுறா செத்துட்ட பேரோ பேசுகிறான். ஐயோ டாட் எங்கடா? இந்த 3 டாட்டு அல்ல 2 போயிடுச்சு. இல்லை ஒன்று படிக்கட்டாண்ட விட்டேன்னு நினைக்கிறேன். சரி நம்ம அப்புறம் மாற்றி விடும். இப்போ நம்மளுக்கு இது வேணுங்க டாங்ஸ். அது எங்கே இருக்கும்? ஹேமர் வேணாம். டாங்ஸ் வேணும். இப்போ டாங் எங்கே இல்லையா? இந்த டால்னா பார்க்கலாம். ஐயோ டாங்ஸ் எங்கே போச்சு? டாங் கொஞ்சம் சவுண்டு இது வந்துச்சுன்னா நீங்கள் ஹெட்செட் மாட்டி விளாடுங்க. பாருங்கள் வீடியோ விளாடுங்கன்னு சொல்லிட்டேன். எங்கடா போடுறடே டாங்க? இருத்து ஒரு டாங்கு 2 டாங்கு இருந்தாடோ. ஒன்று வேற எங்கன்னா இருக்கும். டாங்கு இல்லையா? டாங்ஸ் மிஸ்டர் டாங் எங்கே இருக்கீங்க? தூது போகிறாங்க. ஐயோ பயமாயிடுச்சுங்க. ஐயோ மிஸ்டர் மாமிசம்
மிஸ்டர் மாமிசம் போயிட்டான். மிஸ்டர் மாமிசம் ஐயோ போன வருவானே. போட்டு எடுக்கலாமா? வாங்க அவன். ஐயோ ஐயோ இங்கே போட்டேன். எர்றா நேத்ரா வேடிக்கை பாரு. இப்போ வருவான். வந்தோன்னே திரு மாமிசம் போட்டு சுட்டுட்டு வந்துடுவோம். திரு மாமிசம் எங்கே இருக்கீங்க? வந்துருங்க. சவுண்டு கேட்கல உங்களுக்கு? டேய் வாடா டேய், பயமாக்குறா டேய். நான் இவ்வளோ அடி வாங்கிக்கிறேன், உன்கிட்டோட அடி வாங்கிக்கிறேன். வாய். ஐயோ ஐயோ பார்த்துறேன். சுட்றா என்னடா வெடி. அதுதாங்க போட்டோம். சுட்டு ஸ்பீடில் பார்த்துக்கலாம். சரி நம்ம டாக்டர் எத்தனை டாங்ஸ் எந்த ரூமில், வேறு எந்த ரூமில் இருக்கும் டாங்கு? கிச்சனில் இருக்காது. ஆலாம் கிச்சனில் டாங்கு இருக்கு. கோடு இருக்குமா? ஆமாம் கோடு இருக்குமே. கோடு எங்கே? கோடு எத்துங்கடா. கோடு. சூப்பர். ஓடுறா. மேலே போட நேத்ரா இடிக்கிற தம்பி. இந்த கண்ட்ரோல் கொஞ்சம் இதுவாக இருக்குதுங்க, விளாட முடியல. ஆஹா ரெட் கீ. ராம் கீ இல்லை ரூம் கீ. ரூம் கீ. சூப்பர். ஆமாம் ரூம் கீ தான். ராம் கீனே. ஏய் மேலடா. ஐயோ திறக்க முடியலடப்பா. மிஸ்டர் மீட்டுக்குறானே கேடி பையன். சரி நம்ம வெளியே போமா? ஐயோ ப்ளோகன் வேறு இங்கே தாங்குது. ப்ளோகன் என்னடா நீ வேடிக்கை பாரு தம்பி. கொஞ்சம் கண்ட்ரோல். அதோ போகிறான். மிஸ்டர் மாமிசம் போ நம்ம இருக்க. அவன் வருவான். அவன் எங்கே போனான்னு தெரியல. கேமரா பார்த்துங்க. போய்ட்டு கேமராட்ட மூஞ்ச காமிச்சிடணும். ஐயோ மாட்டிக்கிட்டேன். ஓடுறா. போயிட்டு இங்கேருந்து இப்போ பார்க்கலாம். இருங்க இங்கேருந்து பார்க்கலாம். அங்கேருந்து பாருலாம். இருங்க. வாடா நல்லா தான் பார்க்கலாம். அவன் இங்கே சைடு தாண்டா வருவான். இன்னும் வரலங்க அவன். இதோங்க வராங்க. ஐயோ மாட்டிக்கினாங்க. உதிரா ஓடுறா வெளியே. இங்கே நிற்போம். இங்கே நின்று சுடுவோமா அவனே? வேணாம் நம்ம உள்ளே போயிடுவோம். இங்கே நிற்போமா? வேணாம்ப்பா. ஐயோ அந்த பிரச்சனையே நம்மளுக்கு தேவையில்லை. அப்புறம் வந்து டங்குன்னு பின்னாடி போயிடுவான். 3 பெல் அடிப்பான். நம்ம வந்து 1 பெல்லை வாங்கிக்கணும். பின்ன 2 பெல் அவன் என்ன பண்ணுவான்? ஏய் எங்கடா மிஸ்டர், இந்த ஓட்டை இது ஒரு எலி போட்டுருங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த ஓட்டை நல்லா பெருசாக போட்டுக்குது எலி. ஒரு ஆள் போடுற மாரி. மிஸ்டர் மீட் பண்ணி தான் வளர்றான். பன்னிக்கு இதுதான் வளர்ப்பான். பன்னிக்கு அந்த இதுதான் வளர்ப்பான். போய் அவனை சுடுவோம். ஐயோ சுட்றா. ஐயோ இங்கே சுட முடியாதே. ஆனால் இங்கே நிற்போம். அவுட் ஆகிடக்கூடாது. டேய் மாம்சம். இங்கேருந்து சுட்டாச்சு. சூப்பர். இதோங்க 2 வச்சுன்னுக்குறான். டேய் எனக்கு 1 கூடுறா. சரி நம்ம இன்னொன்று அப்புறமாட எடுத்துக்கோ. ஏய் ஏந்துடுறா நாடா நீ. இங்கே இல்லை டாங்ஸ். வேறு எங்கெங்கே இருக்கும் டாங்கு? போய் தேடுவோம். டாங் இங்கே இருக்கியா? டாங் எங்கே இருக்காய்? இங்கே இல்லை. டாங் இருக்காங்களா? டாங்கு இல்லையா? இந்த ரூமில் பார்க்கலையா? ஐயோ பொன்னி ஏண்டா நாடா நீ சோம்பேறியாக இருப்பானோ பையன். ஏய் டாங் மிஸ்டர் டாங் இருக்காங்க. இந்த ட்ராவில் பார்க்கல. இந்த ட்ராவில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ட்ரா ஓப்பன் த ட்ரா. ஹேய் ஓப்பன் மேன். ஐயோ டாங்ஸ் எங்கடா போட்ட? டேய் மிஸ்டர் மீட் பயமாக இருக்குதுடா. சொல்கிறா டாங் எங்கடா போட்ட? டாங் இங்கேயோ போட்டு வச்சுட்டு இப்போ தேடினுறான். ஐயோ போட்டுட்டானே. என்னடா இது? போச்சு போங்க. லாஸ்ட் டேவா? 8-5-4 வந்துக்குது இப்போ தான். சூப்பர். பரவாயில்ல. அந்த மிஸ்டர் மீட்டை இப்போ நான் அடிக்கணும். சரி. ஐயோ கேமராவில் முகத்தை காமிச்சுனே இருக்கிறேங்க. ரெட் கீ. ரூம் கீ. ஐயோ ப்ளோகன் வேறு இல்லையான்ட்ட. ப்ளோகன் இருங்க இப்போ எகுருனா வந்துடுவாங்க. பயமாக இருக்குங்க. இப்போ ஓடிடுறா தம்பி. தம்புடு பின்னாடி வரானா? இல்லையே முன்னாடி தான் வருவான். இது வருகிறான் பாரு. எப்படி பார்த்துட்டு போகிறான் பாருங்களேன் அவன் லூசு மாரி. சரி நம்ம ஓடிடுறா தம்பி. வெளியே ஓடுறா. டிவி. சூப்பர் டிவி. குனிடா நேத்ரா வேடிக்கை பார்க்குறாய். நம்ம எங்கே போட்டோம் ப்ளோகன்னு? அந்த மண்ணையில் போட்டோம்ல. எடுக்கவே இல்லைங்க அதை. சரி நம்ம போய் ப்ளோகன் எடுக்குதா? இல்லை இவன் வந்து அடிச்சிருவானா? செவுறு பாருங்களேன் சங்கில் வச்சு கட்டிக்கிறான்.
சரி நம்ம போய் எடுப்போமா வேணாவா? போவாமா வேணாவா? போகலாமா வேணாவா? நம்ம போவோமா? மிஸ்டர் மீட் இருக்கிறீங்களா? யாருன்னா இருக்கிறீங்களா? ஐயோ மாமிசம் வந்துட்டானே, பயமாயிடுச்சுடா. நம்ம தான் உள்ள அறிய முடியாது அவரால். போடா டேய், போயிட்டான். நம்ம போவோம் வாங்க. போயிட்டாங்க. ஐயோ வந்துட்டானே. எப்படி வந்தான்? ஓ இவன் எந்த சைடு நின்றுந்தானா? வந்துட்டேனே. டேய் லாஸ்ட் அவர் வந்துச்சு. இல்லைங்க அவருங்க லாஸ்ட் அவர். இந்த பையனை வீடியோ இந்த டாங்கு இருந்துச்சுன்னா போதுங்க, முச்சிடுங்க. டாங்கு இருந்துச்சுன்னா பார்த்துறான். டாங்கு இருந்துச்சுன்னா போதுங்க. டாங்கு எங்கே போட்டாங்கன்னே தெரியல. டாங்கு டேய் டாங்குடா. டேய் டாங்கு எங்கடா இருக்குது தம்பி? டாங்கு எங்கே போட்டுப்பான்? ப்ளோகன் போடுவோம் மிஸ்டர் மீட்ட. தம்பி இங்கே நில்லுக்கலாம்டா. டேய் நாடா நீ ஓட்ட. நம்ம போகலாமா வேணாவா? போனா வச்சிருவான். நாடா நீ. டேய் நம்ம இங்கே சுட்டு விளாடுவோம் பாரு பொம்மை மாரி. சரி கண்ணாமூச்சி விளாடலாமா? நான் கண்ணாமூரை மிஸ்டர் மீட் நீ ஒஞ்சுக்கோ. சரி நம்ம போய் தேடுவோம்மா மிஸ்டர் மீட்டை. மிஸ்டர் மீட் எங்கே ஒஞ்சுனுக்கிறடா? ஒஞ்சுனுக்கிறான்பா. என்னால் கண்டுபிடிக்காத இடத்துல ஒஞ்சுனுக்கிறான் மிஸ்டர் மீட். எங்கே ஒழிஞ்சுனுக்கிற? உன்னை கண்டுபிடிச்சிருவேன், வந்துரு. நீ ஏன் வேஸ்ட்டாக தோற்று போவாத, வந்துடுவாங்க அவன். டேய் வேஸ்ட்டாக தோற்று போவாதடாடி. ஐயோ போட்டுட்டேன், இன்னொரு வாட்டியும் போட்டுட்டேன். சரிப்பா நான் போய் எடுத்துன்னு வரேன். நம்ம போய் அவனை தேடுவோம். மிஸ்டர் மாமிசம் எங்கே இருக்கீங்க? மிஸ்டர் மாமிசம் வந்துடுங்க. ஐயோ மாட்டிக்கிட்டேனே. அச்சிட்டான். போச்சு போங்க. சரிங்க. எண்டிங். ஐயோ எது யார் கால் இது? நம்ம கால் இல்லைப்பா, நம்ம கால் தான் நினைக்கிறேன். கால் அடிக்கடி கழுவு தராதா? இப்போ நான் கழுவ வேண்டிய வேலையாகுது. என்னடா என் காலை பிடிச்சிட்டு பேசுகிற? சரி இந்த கேம் என்னால் முடியுமில்ல, பார்ட்டியில் இந்த கேமை முடிச்சிடறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கேம் வீடியோ போடலாம் கமெண்ட்டில் லிங்க். ஐயோ எப்படியோ தோற்றுட்டான்ப்பா. நல்ல வேலை நம்ம ஃப்ரீயாக மீட் சாப்பிட வந்து. மறக்காமல் ஆன்லைன் கேமிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.